friends, welcome to Prime Health and Beauty Corner. இன்னைக்கு நம்ம சேனல்ல காலையில எழுந்த உடனே டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன எடுத்துக்கன்னா மஞ்சள் தூள், அப்புறமா துளசி இலை எடுத்துக்கோங்க, 4 மிளகு, ஜீரகம், கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. உங்க வீட்ல இருக்கக்கூடிய அளவுக்கு ஏத்த மாதிரி தண்ணீர் ஒரு பாத்திரத்துல எடுத்துக்கோங்க. தண்ணீர்ல 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா துளசி இலைகள் எடுத்துக்கோங்க. துளசி இலை இல்லைன்னா துளசி பவுடர் கூட கிடைக்குது, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகுக்கு பதிலா மிளகு பவுடர் கூட போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த தண்ணி ரெடி ஆயிடுச்சு. காலையில எழுந்த உடனே இந்த தண்ணீர் குடிச்சிட்டு அரை மணி நேரம் அப்புறம் சாப்பிட்றதா இருந்தாலும் காஃபி டீ குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சுக்கலாம். இதுல மஞ்சள் தூள் இருக்கிறதுனால உங்களுக்கு கிருமி நாசினியா செயல்படும். ஜீரகம், மிளகு சளி பிடிக்காம இருக்கும். தொண்டையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இந்த தண்ணீரை ரெகுலரா நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் உடல்ல அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.